ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏபிஜே பேர்ட்ஸ் கோயம்புத்தூர். நான் உங்கள் பிரதீப். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்துட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட காக்கடைல் பேர்ஸ் எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த காக்கடைல் பேர்ஸ்லேருந்து தான் நம்ம வந்துட்டு இப்போ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம் வித் பஜ்ஜீஸை வச்சு. ஸோ இப்போ இதில் என்னென்னா இன்சிடென்ட் தான் நடந்துச்சு. ஆக்சுவலாக நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு 3 பேர்ஸ் ஆஃப் காக்கடைல்ஸ் வந்துட்டு இருந்தது. ஸோ அதில் பார்த்தோன்னா ஒரு 2 பேர்ஸ் வந்துட்டு இறந்துருச்சு. பேர்ட்ஸ் எல்லாம் எப்பவும் போல் நார்மலாக தான் இருந்தது. மார்னிங்லேருந்து எல்லாமே நல்லா இருந்தது. பட் ஆனால் திடீர்னு பார்த்தானா ஈவினிங் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்துட்டு ஒரு பேர்டு இறந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வீக்லேயே அடுத்தடுத்த பேர்டு இறந்து போச்சு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டாக இறந்தது வந்துட்டு பார்த்தோன்னா இந்த பேர் தான் இறந்துருச்சு. ஒரு ஃபானும் அதுக்கப்புறம் வந்து ஒரு கிரேவும் நம்ம மினியும் தான் இறந்துட்டாங்க. ஸோ ரொம்பவே வெக்ஸ் ஆகிடுச்சு. என்னடா இது திடீர்னு இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்ல பேர். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கிளச்சு. ஸோ ஃபஸ்ட்டு எக் வந்துட்டு லே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த எக் வந்துட்டு இன்னொரு எக் லே பண்ண முடியாமல் ஏதாவது ப்ரெஷர் போட்டு இது பண்ணினால ஸ்ட்ரோக் வந்து தான் இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் நிறைய ப்ரீடர்ஸ் வந்து சொன்னாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட நானும் கேட்டிருந்தேன். ஒருவேளை வந்துட்டு எக் பைண்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறையா ஃபார்மில் இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வாங்கினது தான் வந்து டிக்குவும் மினியும். ஸோ டிக்கு வந்துட்டு நல்லா தான் இருக்காங்க. மினி பார்த்தோன்னா நம்ம இறந்தது வந்துட்டு நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ ஒரு சேட் ஆகிடுச்சு. ஏன்னா பாப்பாலேருந்து எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாங்க. ஏன்னா திடீர்னு வந்துட்டு மார்னிங்லேருந்து நல்லா இருந்தவங்க ஈவினிங் வந்துட்டு ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தவங்க ஈவினிங் 6:30க்கு மேலே வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னா யாருனாலையுமே வந்துட்டு ஜீர்ணிக்கவே முடியல அந்த ஒரு விஷயத்த. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த ஒரு எக் மட்டும்தான் இருந்தாங்க. ஸோ மேல் வந்துட்டு அதுக்கப்புறம் பாக்ஸ்குள்ளே போகவே இல்லை. அந்த பேர்டு வந்துட்டு லே பண்ண எக் வந்துட்டு பார்த்தானா நல்ல எக்கா இல்லை வேஸ்ட் எக்கா என்ன ஏதுங்கிறதே தெரியல. சரி நம்ம இதை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே ட்ரை பண்ணிக்கலாம். சரி பொரிச்சா பொரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பஜ்ஜீஸோட பாட்டில் கொண்டுட்டு போய் வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தோம். ஸோ கடைசியில் பார்த்தோன்னா ஒரு பாட்டில் வந்துட்டு ஒரு 4 எக் பக்கம் இருந்தது. ஸோ நம்ம அந்த பாட்டில் வந்துட்டு கொண்டுட்டு போய் வச்சோம். ஸோ அவங்களும் வந்து அந்த எக்கை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சிக்ஸ் வந்துட்டு ஹேட்ச் ஆகிருப்பாங்களா என்ன ஏதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒரு இதே இருந்திருக்கும் ஈகராக. நானும் அதே மாதிரி தான் இருந்தேன். பட் ஈகராக இருந்ததுக்கு தகுந்த மாதிரியே வந்துட்டு சிக்ஸ் பார்த்தானா ஹேட்ச் ஆகிடுச்சு. நிறைய பேர்த்துக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி எனக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. பஜ்ஜீஸ் வந்துட்டு அந்த காக்கடைல் எக்கை வந்துட்டு ஹேட்ச் பண்ணி கொடுத்துருச்சு. நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டே 1 எடுத்தது. லாஸ்ட் வீக் வந்து 23rd வந்துட்டு இந்த வீடியோ எடுத்தது. ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு டே எடுத்தது. அடுத்தது பார்த்தோன்னா இது வந்து செகண்ட் டே எடுத்தது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 4-5 நாள் வந்து கண்டினியூவாகவே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ சிக்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா நல்லாவே ஹெல்த்தியாகவே இருக்குது. என்ன ஒரே ஒரு பயம்னா பேர்ட்ஸ் வந்துட்டு காக்கடைல் வந்து கொஞ்சம் பெரிய பேர்டு. பஜ்ஜீஸ் ஊட்டுறது சிக்குக்கு ஊட்டுறதை விட காக்கடைலுக்கு வந்து கொஞ்சம் நிறையாவே ஊட்டணும். ஸோ இந்த பேரண்டிங் வந்துட்டு எந்த அளவுக்கு அந்த சிக்ஸுக்கு ஊட்டி பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட்ஸ் இருந்திருக்கும். ஸோ ஒரு வேளை வந்துட்டு மேல் ஆர் ஃபீமேல் வந்துட்டு எக் லே பண்ணிவிட்டு இறந்துருச்சு இல்லை பறந்துருச்சு அப்படிங்கிற சமயத்தில் வந்து அந்த எக்கை வேறு பாட்டில் வச்சதுன்னா ஹேட்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்துட்டு இப்போ வந்து இந்த காக்கடைல் எக்கை தான் சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். அதே மாதிரி நல்லபடியாக ஹேட்ச் ஆகி கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக வேறு எக் வச்சிங்கனாலும் ஹேட்ச் ஆகும். அது ஒரு சில பேரண்டிங் போர்டோட கெப்பாசிட்டியை பொறுத்து. ஸோ இப்போ வந்து இது வந்து காக்கடைலோட சிக்கு அப்படிங்கிறதுனால இதனோட க்ரோத்திங்கும் அதே மாதிரி தான், இதனோட ஃபீடிங்கும் அதே மாதிரி தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். ஸோ அதுக்குள்ளே இந்த பேரண்டிங் வந்துட்டு என்ன பண்ணுன்னு தெரியல. ஸோ இந்த சிக்கு வந்துட்டு இன்னி கொஞ்சம் பெரிய லெவல் ஆனதுக்கப்புறம் ஒரு 20 days ஆர் 15 days ஆனதுக்கப்புறம் நம்மளே ஹேண்ட் ஃபீடிங் பண்ணிவிட்டு இந்த சிக்கை வந்து நல்லா க்ரோத் பண்ணி எடுத்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் காட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ரிசல்ட் கிடச்சதுன்னா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசிக்குன்னு வந்துட்டு நம்ம பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் வந்துட்டு சக்ஸஸ் தான் இருக்குது. அதிகபட்சமாக பார்த்தோன்னா ஒரு 10 days வந்துட்டு சிக்குக்கு ஃபீட் பண்ணி ஓரளவு க்ரோத் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம வந்து ஹேண்ட் ஃபீடிங்க்கு எடுத்து நம்ம வந்து சிக்கை வந்துட்டு நல்லபடியாக க்ரோத் பண்ணிடலாம்னு நினச்சிட்ருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ரிசல்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நீ அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு கண்டிப்பாக இதனோட அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.